பார்வதி தேவிக்கு தன் உடலில் பாதியை அளித்த பார்வதி பாகனே, அனைத்திலும் மேம்பட்ட ஜோதியே, நீங்கள் ஆடும் ஆனந்த கூத்தினிலே அழகாக பல தத்துவங்களை கொண்டு அசையின்றி எட்டு தோள்களை உடையவரே, மழும்படையை கையில் ஏந்தியவரே, எல்லாவற்றிற்கும் ஆதியே, தேவர்கட்கு தலைவரே, அழகிய அண்ணாமலையில் இருப்பவரே, திருவண்ணாமலையாரே, உங்கள் திருவடிகளை ஓதி மிகச்சிறந்த மலர்களை கொண்டு உங்களுக்கு அர்ப்பணித்து முறைப்படி உங்களை தியானிப்பதை தவிர இந்த பிரபஞ்சத்தில் எந்த பொருளையும் நான் எப்பொழுதும் நினையேன். தமிழில் உள்ள அனைத்து பண்ணையும் வென்ற இனிய சொல்லை உடைய பார்வதி பாகனே, விடமுண்ட நிலை கண்டரே, கார்காலத்தில் மலரும் குன்றை மலர் பிரியரே, தாமரை போன்ற சிவந்த திருவடிகளை உடையவரே, தேவனே, தேவர்கள் தலைவரே, அழகிய அண்ணாமலையில் உள்ளவரே, அடியவனாகிய நான் உங்களை தவிர பிறரை உயர்த்தி சொல்லும் சொற்களை சொல்லுவேனா? ஒரு காலும் இல்லை. ஒவ்வொரு உயிர்க்கும் சடம் என்னும் முன்வினை காற்று உண்டு. அந்த சடமாகவும் சித்தாகிய ஆன்மாக்களாகவும் ஆகியவர் தாங்களே. உயிர்களுக்கெல்லாம் மூல கர்மமும் பிறப்பும் பிறப்பிலிருந்து விடுதலையுமாய் நின்ற எம்பெருமானே, சிவனே, நீர் மிகுந்த அருவிகள் தண்ணீரோடு பொன்னை சொரியும் அழகிய திருவண்ணாமலையில் உள்ள தேவர் தலைவரே, உங்கள் திருவடிகளை என் தலையில் பொருந்தி அவற்றை தவிர வேறு செல்வம் இல்லாதேன் ஆவேன் நான். கலப்படமில்லாத தூய பொன் போன்றவரே, கைலை மலையில் குடியிருக்கும் பவளமலையே, அனைத்திலும் மேம்பட்டவரே, பால் போன்ற திருவெண்ணீற்றை அணிந்தவரே, மலர் போன்ற திருவடிகளை உடையவரே, இரத்தினங்களில் சிறப்புமிக்க மாணிக்கமும் அதைவிட மேம்பட்ட பொன்னும் அருவிகளால் கொழித்து மலையில் ஒதுக்கப்படும் மாணிக்கம், தங்கம், பல்வேறு வகை பூக்கள், மூலிகைகளால் ஜொலிக்கும் அழகிய அண்ணாமலையில் உள்ளவரே, உம்மை தவிர இந்த அடியின் உள்ளத்தில் வேறு பொருள் எதையுமே நினைப்பதே இல்லை இறைவா. சந்திரனை மூன்றாம் பிறையை தலையில் ஆபரணமாகச் சூடிய சடைமுடியை உடையவரே, வேதங்களில் வல்லவரே, வேதங்களின் தலைவரே, வண்டுகள் தேன்மொய்க்கும் கொன்றை மலரை சூடியவரே, பெருமானே, காத்தல் தொழிலை புரியும் வாமதேவரே, இசை ஒலிக்கும் தங்களது திருவடிகளை தேவர்கள் போற்றுவர், அழகிய திருவண்ணாமலையில் உறைபவரே, அடியின் உள்ளத்தில் தங்கியிருப்பவரே, உம்மை தவிர அடியின் வேறு எந்த பொருளையும் விருப்புற்று உறுதியாக நினைப்பேன் அல்லேன். இறுக்கி முறுக்குண்ட தங்கள் சடையின் மீது கங்கையின் அலைகள் மோதும்படி கங்கையை சடையில் சூடியவரே, மதையானை தோலை தங்கள் மேற்போர்வையாக கொண்டவராய் திகழ்பவரே, உலகம் நடுங்கும் அந்த காலனுக்கும் காலனானவரே, தங்கள் அம்சமான ஹனுமன் என்ற குரங்கு கூட்டங்கள் மிக்க திருவண்ணாமலையில் உறைவோரே, அழகிய மலரிடம் தேனை தேடாமல் வண்டுகள் தங்களிடம் பிறப்பற்ற நிலை வேண்டி பண்பாடும், அப்படிப்பட்ட உங்கள் திருவடிகளை அடியேன் இழக்க மாட்டேன். பிரபஞ்சம் முழுமைக்கும் இறைவனான பெருமானே, சூரியன், சந்திரன், வானம், பூமி, நீர், காற்று, பாம்புகள் தங்கும் பாதாளம், என் திசைகள், இவற்றிலே எல்லாம் ஒளிவுருவமாயிருப்பவரே, பாம்புகள் உமிழ்கின்ற இரத்தினங்களால் ஒளிவீசும் அழகிய அண்ணாமலை பெருமானே, முன்னின்று போற்றும் தங்கள் திருவடிகளை தவிர எனக்கு பற்றிக்கொள்ள வேறு செல்வம் இல்லை, ஒரே பற்றுக்கோடு தங்கள் திருவடி மட்டுமே. அர்ஜுனனுக்கு பாரதத்தில் அவர் விரும்பிய பாசுபத படையை நல்கியவரே, புனித நீர் ததும்பும் கங்கையை நீண்ட சடையில் தங்குமாறு வைத்தவரே, ஆரவாரித்துக் கொண்டு செல்லும் மேகங்கள் ஒன்று கூடி தங்கும் அழகிய அண்ணாமலை பெருமானே, அப்பழுக்கில்லாத தூயவரே, தங்கள் பாதங்களின் தொடர்பன்றி அடியேனுக்கு வேறு தொடர்பில்லை. சகல தெய்வங்களும் குடியிருக்கும் புனிதமான பசுவின் பஞ்சகவ்வியத்தில் நீராடுபவரே, திருமாலும் பிரம்மனும் ஒன்று சேர்ந்து முயன்றும் காண இயலாத வகையில் அடிமுடி காண முடியாமல் நின்றவரே, திருவண்ணாமலை மேலுள்ள பாக்கு மரங்கள் நீரை ஏந்திய மழை மேகங்களால் உறைந்து அழகாக அசைந்து
உச்சியை அழக செய்யும் அண்ணாமலையில் உள்ளவரே. திருவெண்ணீர் தரும் ஆவினங்களில் வெண்மை நிற காளை வாகனனே, உம்முடைய மலர் போன்ற பாதங்களை அடியேன் மறவேன். இரக்கம் என்பது சிறிதும் இல்லாத அசுரர்களை தண்டித்த பெருமானே, ராவணன் என்ற அசுரன் தன் வலிமையால் தங்கள் கைலை மலையை பெயர்க்க தங்களது ஒரு விரல் நுனியால் அவனை நெரித்த அண்ணாமலையானே, தேவத்தலைவனே, உம்மை இந்த அடியேன் தலையால் வணங்கி வாயால் துதித்து மனதால் உம் திருவடிகளை மறவாதேனாய் உள்ளேன்.